ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம வண்டலூர் GST ரோடு, அதாவது NH45 ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 700 மீட்டர் டிஸ்டன்ஸ்லையும், வண்டலூர் டு வரகணம் போகிற வாலாஜிபாத் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 200 மீட்டர்ஸ்லையும் அமைந்திருக்க ஒரு நல்ல ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டியோட டீல்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஜஸ்ட் 900 மீட்டர்ஸில் நம்ம வண்டலூர் ரயில்வே ஸ்டேஷனை ரீச் பண்ணிடலாங்க. அந்த அளவுக்கு பிரைமான லொக்கேஷனில் தான் நம்மளோட இந்த லேண்ட் ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கு. நீங்கள் நினைக்கலாம் இவ்வளோ பிரைமான லொக்கேஷனில் ஸோ ரேட் ரொம்பவே அதிகமாக இருக்கும்னு. ஸோ அந்த கவலையெல்லாம் இங்கே இல்லைங்க. ஏன்னா இது ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி. ஸோ ரொம்ப கம்மியான விலையில் தான் தராங்க. இப்போது நாம் பார்த்துட்ருக்க இது தாங்க நம்ம பிளாட். 1218 ஸ்கொயர் ஃபீட் ரெசிடென்ஷியல் லொக்கேஷனில் அருமையாக அமைந்திருக்குங்க. DTCP ப்ளஸ் பட்டா டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப பக்காவே இருக்குங்க. வண்டலூர் நகராட்சி லிமிட்டில் தாங்க நம்ம பிளாட் இருக்குது. ஸோ CMDA அப்படின்னாலும் ரொம்ப ஈஸியாகவே கிடச்சிருங்க. நம்ம பிளாட் இருக்குது ஜஸ்ட் ஒரு 1.5 கிலோமீட்டர்ஸில் வண்டலூர் ஜூவை ரீச் பண்ணிடலாங்க. நம்ம பிளாட்டை சுற்றி நியர்பைலேயே நிறைய ஸ்கூல்ஸ், காலேஜஸ், ஷாப்ஸ், பேங்க்ஸ், மெடிக்கல்ஸ், ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டாப்னு எல்லாமே இருக்குங்க. உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின மேலும் விவரங்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உடனே ஸ்கிரீன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இல்லைனா வாட்ஸ்அப்பில் ஹாய் வண்டலூர் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் உங்கள் வாட்ஸ்அப்பில் வந்துடும். உங்களுக்கு வேறு ஏதாவது லொக்கேஷனில் ப்ராப்பர்ட்டி தேவைப்பட்டால் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.